ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதிச்சுடர். நம்ம ஆதிரை கிராஃப்ட்ல இன்றைக்கு இன்னொரு முக்கியமான ஒரு சமையல் பொருளை தான் பார்க்க போறோம். அதாவது சமையலுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மிக்ஸி பிளெண்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது என்ன பிராண்ட் பார்த்தீங்கன்னா, பிரிட்டி பிராண்ட்ல இருந்து கேலக்ஸி மாடல்ல வந்துட்டு இந்த மிக்ஸர் பிளெண்டர் வந்துட்டு வெளியாக்கியிருக்காங்க. ரொம்ப ஒரு தரமான ஒரு பிளெண்டர் இது. நம்ம எல்லாருக்குமே வந்து அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இது. இது நீங்க பாத்தீங்கன்னா 3 ஜார்ஸோட வருதுங்க. 750 வாட்ஸோடைய ஒரு குவாலிட்டி, நல்ல தரமா ரொம்ப நாளைக்கு தாங்கக்கூடிய ஒரு மிக்சர் இது. ஸோ இது நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பெரியது வந்து நீங்க பாத்தீங்கன்னா 1.5 லிட்டர்ஸோட அந்த ஸ்பேஸ் இருக்கும். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா 1 லிட்டர் உடையது, இன்னொன்று நீங்க பாத்தீங்கன்னா சிறியதுங்க. ஸோ இந்த மூன்றுமே வந்து எப்போதுமே நம்ம பயன்படுத்துறதுக்கு வந்து ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஸோ இந்த பிரிட்டி கேலக்ஸி பிராண்ட்ல இருக்கக்கூடிய இந்த பிளெண்டர் உங்களுக்கு வேண்டும் என்றால் வழக்கம் போல நம்மளுடைய புலனத்திற்கு வந்துருங்க. புலனம் எண்கள் வந்து நம்மளோட பயோல இருக்குங்க. எல்லாமே நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக் தான். உடனடியாக அதை நம்ம உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும். மலேசியா, சிங்கப்பூர், புரூனே எல்லா இடத்துக்கும் என்னால் உங்களுக்கு உடனடியாக அதை கொரியர் பண்ண முடியுங்க. நன்றி, வணக்கம்.